ரொம்ப பிடிக்கும். என்னப்பா இது? சரிவா, நம்ம அந்த கடையில போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? அப்ப என்ன பண்றது? வாங்கிடுச்சு 40 ரூபா கொடுத்து வாங்கி போனா போயிட்டு போதா கொரோனா வைரஸ் வந்தா என்ன பண்றது? அப்ப இவன் அழுதுட்டு இருக்கானே, அப்ப வேற ஏதாவது செஞ்சு கொடுக்குறது. பண்றணும் பீலா வரணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ப்ரோஸ் தமிழ்ல. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிராங்க் தான் பண்ண போறோம். சாய்ராம கிண்டர் ஜாய் வச்சு, கிண்டர் ஜாய்க்குள்ள இருக்க டாய்ஸ், அப்புறம் அதில் இருக்கிற சாக்லேட்ஸு அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டு நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அதுக்குள்ளே வச்சு சாய்ராமுக்கு கொடுக்க போகிறோம். பொம்மைக்காக தான் நாங்கள் வந்து என்ன பண்ணலான் இருக்கோம். பொம்மைக்கு பதிலாக வெங்காயம் விதை வைக்கலான் இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டுக்கு வந்து பிஸ்கட்டை நறுக்கி இந்த கடலைப்பருப்பு வந்து வச்சிடலாம். ஓகே, வாவ். நம்ம நெக்ஸ்ட் வந்து டாய்ஸ் ஓபன் பண்ணலாம். என்ன பொம்மை இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அழகாக கவர் பண்ணிட்டு நம்ம ஒட்டிட வேண்டியதான். நாங்கள் கடையில் போய்ட்டு குயிக் ஃபிக்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வரணும். சாரம் இப்போ தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அவன்கிட்ட கொடுத்து அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்பான். சிரிக்கிறானா, இல்லை கோவப்படுறானா, இல்லை என்ன அழுகுறானான்னு தெரியல. பாப்பானோட ரியாக்ஷனை நம்ம வந்து இதை ஒட்டியாச்சு. நம்ம நைஸாக கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சாயிரம் மேலே எந்திரிச்சு டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம நைஸாக கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1/2 hour கழிச்சு அவன்கிட்ட கொடுக்கலாம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். A few moments later. நம்ம வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணி வச்சிருக்கோம் இன்னைக்கு அப்லோட் பண்ணுறதுக்காக. பாருங்க, எவ்வளோ நேரம் ஆகுது எக்ஸ்போர்ட் ஆகுறதுக்கு. 96% வந்துருச்சு. இன்னும் 4% தான் அது வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. ஆமாம். ஓகே, இன்னைக்கு வந்து அதான் நீங்கள் பார்க்க போறீங்க. டூட்டு வந்து வெளியில படுத்துருக்கு, உள்ளதான் படுத்துருந்துச்சு. சப்பாத்தி போட்டான், அதனால வெளியே போய் படுத்துச்சு. ஓகே, இப்போ நம்ம டூட்டு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். அந்த டூட்டு வந்து டெய்லி இந்த சைக்கிள் கிட்டக்கே தான் படுக்கும். எல்லாரும் இங்கே படுத்துருக்கு. மார்னிங் டூட்டு எப்படி வாழாதுன்னு பாருங்க. தெரியல, உடனே டவல் பிடிச்சிடலாம். ஏய் குட், ஏய் குட் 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 குட். இப்போ வந்து தூட்டு விட்டு நைட்டு முடிச்சே இருக்கிறதுனால காலை மட்டும்தான் தூங்கும். இப்போ நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். கிண்டர் ஜாய் இருக்குல்ல உள்ள. கிண்டர் ஜாய்? ஆமா, இங்கே தான் இருக்கு. இங்கே இருக்கு கிண்டர் ஜாய். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி, அது அப்புறமா அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். கிண்டர் ஜாய் மட்டும் அன்பாக்சிங் பண்ணலாமா? சரி, உள்ள வச்சிரு, சாப்பிட்டு அன்பாக்சிங் பண்ணலாமா? இங்கே வெளிச்சுவாங்களே, ஜன்னல் வெளிச்சுவாங்க. அப்படியே நின்றுக்குங்க. நின்றுக்கலாமா? இல்லை சார், ஓப்பன் பிடிக்கும். எண்ணெய் எப்படி வச்சு கல்ல கீழே இது போட்டு வச்சிருக்கீங்க. என்ன எப்படி இருக்கு? சாப்பிடாதவே ஏதாவது கெட்டிக்கிட்டு போயிருக்க போகுது. சரி, பொம்மை ஓபன் பண்ணுது. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் கடையில போயிட்டு. சரி, அந்த பொம்மையை ஓபன். என்ன ஃபேக்? ஏமாத்துறீங்க. யார் சொன்னா ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு பெரியப்பா நம்ம கடைக்கு போலாம். பெரியப்பா, அந்த கடைக்காரங்க நம்ம ஏமாத்திட்டாங்க. இதுதான் இதுக்குள்ளதான் இருக்கு. ஏய், என்னப்பா இது? சொல்றீங்க பொம்மைக்கு பதிலாக பண்றிய. நம்ம சேனல்ல பிராங்க்னு ஒண்ணு பண்ணா அது அவா வச்சுக்காங்க. ஒண்ணு வச்சுலாம் நாங்க பிராங்க் பண்ணல. சின்ன குழந்தை வச்சு எப்படா பிராங்க் பண்ணுறது?
வா நம்ம கடையில போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம்லாமா. வெங்காயம் என்ன வச்சிருக்காங்க பாரு. வாடா வா நம்ம கடையில போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றோம்ல. வாடா வா நம்ம கடையில போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றோம். அழுவக்கூடாது வா நம்ம கடையில போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றோம். எப்படி நம்ம 40 ரூபா காசு கொடுத்து வாங்கியிருக்கா அவங்க எப்படி இந்த மாதிரி பண்ணலாம் சொல்லு. போட்டா இன்னைக்கு நம்ம கடைக்கு போயிட்டு நம்ம புதுசா இதை கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம ஒரு புது கிண்டர்ஜாய் வாங்கிடுவோம். ஓகேவா? புது கிண்டர்ஜாய் நம்ம வாங்குறோம். இன்னும் இது ஏதோ உள்ள வச்சு கொடுத்துருக்காங்க. ஏதோ வெங்காயம்லாம் இருக்குது. ஏதோ ஒரு கரும்பு விதைய வச்சு கொடுத்துருக்காங்க. பொம்மைய காணும். இதெல்லாம் இருக்குது. பொம்மைய காணும். எங்க போட்டாங்கன்னு தெரியல. நம்ம போயிட்டு கடையில முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இது எதுவுமே நம்ம எடுக்க வேணாம். அப்படியே அந்த போட்டோ எடுத்து அந்த கடைக்கு கொடுத்து நம்ம முதல்ல அந்த கடைக்கு கம்ப்ளைண்ட் பண்றோம். என்னடா அப்படி பண்ணிட்டாங்க? அன்பாக்சிங் வீடியோ பண்ணலான்னு பார்த்தா அப்படி சொத்த போயிடுச்சு. அன்பாக்சிங் வீடியோ பண்ணலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாங்க. சரி எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பிஸ்கட் வச்சு தந்துட்டாங்க. நம்மளே ஏமாத்துறாங்க பாருங்க. என்ன பண்றாங்க? வெள்ளை கலர்ல ரெண்டு பால்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மிஸ்திரி கூட போட்டாங்க. நல்ல எல்லோ கலர்ல பொம்மையா இருந்துச்சு. பாரு இதுல எதுவுமே இல்ல. ஏதோ ஒரு அந்த ஸ்டிக்கரை பாரு. என்ன பொம்மை போட்டு ஸ்டிக்கரை பாரு. வந்து குரங்கு கொடுத்துருக்காங்க. குரங்கு வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க. ஏடா உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டாங்களா? அல்வா கொடுத்துட்டாங்க. ஸ்டிக்கரை மட்டும் நம்ம வச்சுக்கலாம் சார். இந்த டாய் தான் நம்ம வாங்கணும். இந்த டாய் கொடுத்துட்டாங்களா? இதுதான் இருக்கு. இதுலதான் இந்த மனானா ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டேங்குது. சரி எங்க அது டாயே காண? எங்க ஒட்டுவீங்க நீங்க? டாய் இல்லாம நம்ம எங்க போய் ஒட்டுறோம்? இந்த டாயில தான் ஒட்டுறோம். நம்ம கடையில திரும்பி கொடுத்து வர அந்த கடைக்காரன் முதல்ல நம்ம சண்டை போடணும். நல்ல வேலை நம்ம இனிமேட்ல நம்ம எந்த பொருள் அன்பாக்சிங் பண்றதுனாலும் முதல்ல வீடியோ எடுத்துக்கலாம். அப்பதான் அது ஏதாவது உள்ள ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது டிஃபரெண்ட் ப்ராடக்டா இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும். இல்ல நம்ப மாட்டாங்க போயிட்டு. A few moments later. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து அவன் அழுதுட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் அழுவ விடுவான். அதுக்கப்புறமா வந்து அவன் இதான் பிராங்க், இது பிராங்க் அப்படின்னு சொல்லிடுவான். போயிட்டு நான் போயிட்டு என்ன பண்ணுவான்னு பாக்குறேன். கதவு சாத்தி உள்ள போய் அழுதுட்டு இருக்கான். அவன்கிட்ட இது வந்து பிராங்க்னு சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. சரி ஓகே பாப்போம். அவன் இன்னும் கொஞ்ச நேரம் அழுவ விடலாம். அதுக்கப்புறமா அவன்கிட்ட இதுதான்டா பிராங்க் அப்படின்னு சொல்லிடலாம். அவன் அடிப்பானா என்ன பண்றானான்னு தெரியல. சுத்தி சுத்தி வந்து அடிப்பான். பாப்போம் என்ன பண்றான்னு. அது ஒண்ணும் இல்லவா, கிண்டர்ஜாய் ஆசையா வாங்கணும். வாங்கி ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு நான் நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம்னு சொல்லிருந்தோம். அன்பாக்சிங் பண்ற போது பாத்தீங்கன்னா இது உள்ள வந்து வேற ஏதாவது கரும்பு வச்சு கொடுத்துருக்காங்க. என்னன்னே தெரியல. சரிமே வாங்காதீங்க, கடையில போகாதீங்க, கொரோனா வைரஸ் அதுன்னு சொல்லிட்டு நாங்க வீட்டு வெளியில போக கூடாது. அப்ப என்ன பண்றது? வாங்கிடுச்சு 40 ரூபா கொடுத்து வாங்கி மரோட போனா போயிட்டு போதா கொரோனா வைரஸ் வந்தா என்ன பண்றது? அப்ப இவன் அழுதுட்டு இருக்கானே. அப்ப வேற ஏதாவது செஞ்சு கொடுக்குறது. வேற ஏதாவது வீட்டுல நான் செஞ்சு என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? நான் இட்லி ஊற்றிருக்கேன். முட்டை இருக்குல்ல, முட்டையில ஏதாவது செஞ்சு கொடுங்க. அப்பதான் செஞ்சாருங்க. என்னவா நீங்க? நம்ம போய் கடையில போய் தான் நாங்க மாட்டிட்டு வரோம்னு சொல்றேன். நீங்க கடையை போயிட்டு வரோம். அப்பாவை போயிட்டு சொல்லுறீங்களா? போக வேணாம். சின்ன பிள்ளை நாங்க தானே அன்பாக்சிங் பண்ணோம். நாங்க தானே பேசணும். அதெல்லாம் வேணாம். போயிட்டு போது போ. 40 ரூபா தானே போயிட்டு போது போ. என்னவா நீங்க? இதெல்லாம் லேப்டாப்ல அழுகுறோம். கதை சொல்லுவோம். அழுவ கூடாது சார். அழுவாதீங்க வாங்க. அழுவாம இருந்த புதுசா வாங்கிக்கலாம். அப்பா கிட்ட அப்பா வாங்கி சரியா? வரைக்கும் போயிட்டு வாங்கிட்டு சொல்லலாம். அழுவ கூடாது. நல்ல பிள்ளை. லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய $10-15 வாங்கி நம்ம அன்பாக்சிங் பண்ணணும். அழுவ கூடாது. நல்ல பிள்ளை. இது வந்து பிராங்க் பண்றதுக்காக காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க தான். பொம்மையை காமிச்சிட்டு போவன்ட்ட பொம்மை இங்கதான் இருக்குது. இதுதான் அந்த பொம்மை. இதுதான் இப்படி ஒட்டணும். சரி நான் இன்னொரு கிண்டர்ஜாய் வாங்கி தரேன். அந்த கிண்டர்ஜாய் நம்ம ஷார்ட்ஸ் போடலாமா? வாங்கல, கடையில போட்டு தான் வாங்கிட்டு வரணும். இதை நம்ம குப்பை நாளைக்கு போட்டு நம்ம புது கிண்டர்ஜாய் வாங்கி ஷார்ட்ஸ் போட சொல்லணும். ஓகேவா? சாரி
ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறியா? நீங்க பாத்துருவீங்க இந்த பிராங்கை. இது வந்து நாங்களே ட்ரை பண்ண பிராங்க் தான். அன்பாக்சிங் பண்ற மாதிரி பண்றது தான். ஹிடன் கேமராலாம் ஒன்றும் வைக்கல. நெக்ஸ்ட் பிராங்க்ல வந்து நம்ம வந்து தரமா செய்வோம். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரோஸ்டர் அண்ணன் எல்லாம் அடிக்க கூடாது. அப்புறம் யூடியூப் சேனல் தெரிஞ்சுச்சுன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவாங்க. அண்ணன் எல்லாம் அடிக்க கூடாது. அண்ணன்